3172 விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாற்ற போறோம். பாத்தீங்கன்னா 3.172 விஞ்ஞான முறை குறிப்பீடு என்பது ஒரு இலக்கத்து பக்கத்துல தசம் குத்தி எழுதும், ஒரு நம்பருக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதும் விஞ்ஞான முறை குறிப்பீடு. அப்ப 3.172 எப்போ விஞ்ஞான முறை குறிப்பீடு ஒரு இலக்கத்து பக்கத்துல தசம் குத்தி எழுதணும். அது தவிர 10 தசம் எத்தனை இலக்கம் கொண்டு வரோம் சொல்லுவாங்க. எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலேயும் தசம் இருக்கும். நாங்க மேக்ஸ்ல போடுறது இல்லை, நீங்க விலகிக் கொள்வோம். எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலேயும் தசம் இருக்கு. தசம் நாங்க எத்தனை இலக்கம் கொண்டறோம் என்றால் தசம் நாங்கள் 3 இலக்கங்கள் கொண்டறோம். 1 2 3. சோ தசம் நாங்கள் 3 இலக்கங்கள் கொண்டறோம். அவ பாத்தீங்கன்னா 10 அடுக்கு. அப்ப இந்த எண்ணை நாங்கள் இவ்வாறு விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதலாம். நெக்ஸ்ட் அடுத்த கேள்விக்கு நாங்கள் போக போறோம். அடுத்த கேள்வி பாருங்க, 4100. சோ இதை நாங்கள் விஞ்ஞான முறை குறிப்பீட்டுக்கு மாற்றோம். அப்ப எப்படி எழுதலாம் சொல்லுங்க. 4.1 தர எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலே என்ன சொல்லுவோம் தர தர எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலே தசம் இருக்கு. நாங்க மேக்ஸ்ல போட மாட்டோம், விளங்கிக் கொள்ளும். எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலே தசம் இருக்கு. சோ தசம் நீங்க எத்தனை இலக்கம் கொண்டு வாரும் என்றால் தசம் 3 இலக்கங்கள் கொண்டு வாரும். தசம் எத்தனை இலக்கம் கொண்டு வாரும்? 3 இலக்கங்கள் கொண்டு வாரும். அப்ப 10 அடுக்கு. தசம் 3 நம்பர்ஸ் கொண்டு வாரும். அப்ப 10 அடுக்கு. நெக்ஸ்ட் இன்னொரு சம். அப்படியே கேட்கலாம், என்னோட கேள்வி கேட்கலாம், சார் இந்த பின்னுக்கு இருக்கிற சைவர் எங்கே? அந்த சைவர் நீங்க போடலாம், போடாம விடலாம். ஏன் சொல்றோம்? இந்த எண் ஒரு தசம எண்ணாக மாறுகின்ற போது இந்த தசமத்துக்கு பின்னால வார பூஜ்ஜியங்களுக்கு என்ன கிடையாது என்றால் பெருமதி கிடையாது. இந்த எண் ஒரு தசம எண்ணாக மாறும் போது தசமத்துக்கு பின்னால வருகின்ற பூஜ்ஜியங்களுக்கு என்ன கிடையாது? பெருமதி கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா தசம் எத்தனை இலக்கம் பாயுது? 1 or 2 or 3. சோ 3 இலக்கம் தசம் பாயுது. சோ 10 அடுக்கு. அடுத்ததாக பார்ப்போம் 84 விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாற்றோம். சோ 84 நீங்க விஞ்ஞான முறை குறிப்பீடு மாற்றீங்க அப்படிங்கிறீங்க. எப்பவுமே விஞ்ஞான முறை குறிப்பீடு என்பது ஒரு இலக்கத்து பக்கத்துல தசம் குத்தி எழுத வேண்டும். அப்ப பாத்தீங்கன்னா எப்படி வரும் சொல்லுவாங்க? 8.4. ஏன் ஒரு இலக்கத்து பக்கத்துல தசம் குத்தி எழுதணும்? ஒரு நம்பருக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதணும். அப்ப 8.4 தர 10. 8.4 தர 10. எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலே தசம் இருக்கு. எந்த ஒரு முழுவனுக்கு பின்னாலே தசம் இருக்கு. இங்க தசம் என்ன செய்யும்டா ஒரு இலக்கம் ஆயும். தசம் ஒரு இலக்கம் ஆயும். அப்ப என்ன வரும்டா தசம் ஒரு இலக்கம் ஆயும் 10 அடுக்கு. இது புரியுதா? அடுத்தது 7.21. இதனால விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாற்ற போறோம். 7.21 இதை விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாத்தினீங்கன்னா எப்படி வரும் சொல்லுங்க. இது ஏற்கனவே விஞ்ஞான முறை குறிப்பீட்டுல தான் இருக்குது. ஒரு நம்பருக்கு பக்கத்துல தசம். சோ தசம் அந்த பக்கமோ இந்த பக்கமோ பாயாது, அது அங்கிட்டோ இங்கிட்டோ பாயாது. தசம் அந்த பக்கமோ இந்த பக்கமோ, அந்த சைடோ இந்த சைடோ தசம் பாயாது. அப்படிதான் இருக்கு. அது ஏற்கனவே விஞ்ஞான முறை குறிப்பீட்டுல தான் காணப்படுது. எனவே 7.21 தர 10 அடுக்கு.
தசம் அந்த பக்கமோ இந்த பக்கமோ அந்த சைட்டோ இந்த சைட்டோ பாயாது. அது ஏற்கனவே அது விஞ்ஞான முறை குறிப்பீட்டுலதான் காணப்படுது. இந்த தசம எண்ணை நாங்கள் விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாற்ற போறோம். சோ இதை எவ்வாறு எழுதலாம் என்றால் பாருங்கோ, 7.81 7.81 தர 10 தசம் இங்கு எத்தனை இலக்கங்கள் பாயும் என்றால் பாருங்கோ, தசம் 3 இலக்கங்கள் பாயும். ஏனென்றால் விஞ்ஞான முறை குறிப்பீடு என்பது ஒரு முழு எண்ணுக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதும். முன்னுக்கு 0 வரக்கூடாது. ஒரு ஒரு முழுமையான ஒரு எண்ணாக இருக்கும். சைவர் தவிர்த்து வேறு ஏதாவது முழு எண்களாக இருக்க வேண்டும். அப்ப ஒரு முழு எண்ணுக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதுவோம். விஞ்ஞான முறை குறிப்பீடு என்பது ஒரு எண்ணுக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதுவோம். அது ஒரு முழு எண்ணுக்கு பக்கத்துல தசம் குத்தி எழுதுவோம். இப்ப தசம் எத்தனை இலக்கம் கொண்டு வரும்? 1 2 3 தசம் 3 இலக்கங்கள் கொண்டு வரும். இங்க 1 2 3 தசம் 3 இலக்கம் கொண்டு வரும். அப்ப 10 மூன்றாம் அடுக்கு. தசம் எத்தனை இலக்கம் கொண்டு வரும்? 1 2 3. சோ தசம் 3 இலக்கங்கள் கொண்டு வரும். தசம் 3 இலக்கங்கள் கொண்டு வரும். அடுத்த விஷயம் பாருங்க, இந்த சைவர் தசம் என்று தொடங்குது. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிலும் சிறிய. இப்ப ஏற்கனவே நாங்கள் பார்த்த எண்களுக்கு எதிரான திசையில் இந்த தசம் பாயும். அப்ப அதனால இதுக்கு நாங்கள் சைன் போடுவோம். இதுக்கு முதல் நாங்க பார்த்த எண்களை விஞ்ஞான முறை குறிப்பீடு மாத்தினாங்க தானே, அதெல்லாம் ஒன்றிலும் பெரிய எண்கள். அப்ப அங்க தசம் பாயிர திசைக்கு எதிரான திசையில இங்க தசம் பாயும். சோ அடுத்து மைனஸ். இப்ப அடுத்து பிளஸ் வருமா அடுத்து மைனஸ் வருமான்னு எப்படி சுலபமா கண்டுபிடிக்கலாம்? உங்களுக்கு நான் ஐடியா சொல்லிக்கலாம். பாருங்க எப்படி நாங்க கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி பார்ப்போம். உதாரணத்துக்கு 48,500 இதை நாங்க விஞ்ஞான முறை குறிப்பீடுக்கு மாற்றலாம். அதை எப்படி எழுதுவீங்க சொல்லுங்க? 4.85 4.85 தர 10